பரவல் அடுவு fourth one. கிட்ட தக்க தா தை தை த கெத் தை தை த தா தை தை த கெத் தை தை த தா தை தை த கெத் தை தை த தா தை தை த தக்க தத்திங் கென் ந தும். Fifth one. கிட்ட தக்க தா தை தை த கெத் தை தை த தா தை தை த கெத் தை தை த தா தை தை த கெத் தை தை த தா தை தை த தக்க தத்திங் கென் ந தும்.